ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபார்ஜில் பேட் ஸ்வாம். நம்மளோட காக்டெயில் இறந்து போயிருந்துச்சுல, அதுக்கு காரணம் இந்த விமரல்னு போட்டிருக்குல. இது வந்து நம்மளோட காக்டெயிலுக்கு நான் ஒரு சொட்டு தான் கொடுத்தேன், தண்ணியில் கலந்து வச்சேன். என்னன்னு தெரில, முதல் சோர்வாக இருந்துச்சு. அடுத்த நாள் பார்க்குறேன் இறந்து போய் கிடக்கு. இந்தமாரி தான் நம்மள்ட்ட 4 லவ் பேர்ட்ஸும் இறந்து போய்ட்டு. லவ் பேர்ட்ஸை வந்து காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தயவு செஞ்சு இந்த விமரலுங்கிறத அந்த ட்ரிங்கை கொடுத்துடாதீங்க. நான் போய்ட்டு கால்நடை மருத்துவர்கிட்ட கேட்டேன். இது வந்து கொடுக்கக்கூடாது, ஆடு மாடு இப்போ இந்தமாரி பெரிய பெரிய உயிரினத்துக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்தமாரி தயவு செஞ்சு கொடுத்துடாதீங்க. என்னோட இழந்தது மட்டும் போதும், உங்களோட பேர்ட்ஸ் இழந்துடாதீங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி